ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து போராக்ஸ் இல்லாமல் ஒரு மெட்டாலிக் ஸ்லைம் தான் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு குட்டி பவுல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிகம் எல்லோ கலர் தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து 10 rupees பாட்டிலில் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதாவது கொஞ்சமாக ஹாஃப் பாட்டில் இருந்துச்சு, ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து எந்தளவு ஃபெவிகம் ஆட் பண்ணினோ அந்தளவு வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இது கூட நான் கலர் ஆட் பண்ணிக்க போகிறேன். மெட்டாலிக் ஸ்லைமுக்காக நான் வந்து மெட்டாலிக் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து பிங்க் கலர் அக்ரிலிக் மெட்டாலிக் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நான் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு ஒரு பிங்க் மெட்டாலிக் கலரில் வந்து நமக்கு வந்து அந்த கம்மு வாட்டர் எல்லாம் சேர்ந்து அந்த பிங்க் கலரில் நமக்கு கிடைக்கும் மெட்டாலிக் லுக்கில். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணணும். ஸோ ஆக்டிவேட்டர் எனக்கு வந்து போராக்ஸ் இல்லாமல் ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா போராக்ஸுக்கு பதிலாக நான் வந்து கேரம் பவுடர், நம்ம ஆல்ரெடி கேரம் பவுடரில் மேக் பண்ணியிருக்கோம். பட் அந்த கேரம் பவுடர் பார்த்திங்க அப்படின்னா நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா வந்து வீட்டில் இல்லை, என்கிட்ட இல்லை, பேக்கிங் சோடா இல்லாமல் வந்து ஸ்லைம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வாசு அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து கேரம் பவுடர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வாட்டர் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நார்மல் வாட்டர்னால கரையிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் இல்லை கோல்டு வாட்டரில் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமே கரைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணி அதை நம்ம ஆல்ரெடி கம் ஊற்றி வச்சோம்ல மெட்டாலிக் பெயிண்டில், ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து பேக்கிங் சோடா இல்லாமல் இன்றைக்கி ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேரம் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பேக்கிங் சோடா இல்லாமல் இந்த ஸ்லைம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய ஆக்டிவேட்டர் சேர்க்குற மாதிரி வந்துச்சு. பேக்கிங் சோடா இல்லாமல் தாராளமாக உங்களுக்கு ஸ்லைம் வரும், கண்டிப்பாக வரும். பட் வந்து ரொம்ப நீங்கள் ஆக்டிவேட்டர் சேர்க்குற மாதிரி வரும். பேக்கிங் சோடா கொஞ்சம் பிஞ்சளவு ஆட் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 ஆக்டிவேட்டர்லேயே வந்து சரியாக வந்துடும். 2-3 ஸ்பூன் ஆக்டிவேட்டர் போட்டோன்னே சரியாக வந்துடும். பட் இது வந்து நிறைய ஆட் பண்ணுற மாதிரி வரும். பாருங்கள், இன்னுமே நல்ல லிக்யூடாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம வாட்டர் சேர்க்க வேண்டிய தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். தெரியாமல் நான் வந்து ஈக்குவல் அமௌண்ட்டில் கம் அளவுக்கு வாட்டர் வந்து சேர்த்தனால ரொம்ப லிக்யூடாக இருக்குது பாருங்கள். ஸோ போக எனக்கு லிக்யூட் தனியாக வந்துருந்துச்சு. ஸோ அதனால் அந்த ஸ்லைமை ஃபுல்லாக கையில் எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையில்லாத லிக்யூடாக நான் வந்து போட்டுட்டேன். ஸோ அதனால் வாட்டர் வந்து இதுக்கு ஆட் பண்ணாதீங்க. சப்போஸ் வந்து இந்த மாதிரி கேரம் பவுடர் வந்து பேக்கிங் சோடா இல்லாமல் பண்ண போகிறீங்க அப்படின்னா வாட்டர் வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், அவ்வளோதான் நமக்கு ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்க்க லைட்டாக ஸ்டிக்கியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக எனக்கு வந்து சரியாயிடுச்சு. கையில் வச்சு மிக்ஸ் பண்ண இன்னும் ஒரு மெட்டாலிக் லுக்கில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மெட்டாலிக் பெயிண்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக சாஃப்டான ஒரு மெட்டாலிக் ஸ்லைம் வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதில் விளையாடும் போது அவ்வளோ சாஃப்டாக சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. சீரியஸாக அந்த லிக்யூட் வந்து போக எனக்கு சரியாயிடுச்சு. மிக்ஸ் பண்ண சரியாயிடுச்சு. அதே மாதிரி கொஞ்சம் நேரம் பவுலில் வச்சுட்டு வெளியே வச்சுக்கோங்க. ஒரு 5 minutesக்கு அப்புறம் செக் பண்ணிங்கன்னா சரியாயிரும். இப்போ இதில் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் நான் விளாண்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து கேரம் பவுடர் கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் போரிக் ஆசிட், போராக்ஸ் இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த பிராண்ட் வாசு பிராண்ட் அப்படிங்கிற கேரம் போர்ட் கிடச்சா பேக்கிங் சோடா போட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், பேக்கிங் சோடா இல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் விளாட்லாம். பபிள்ஸ் வந்து இதில் சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஓகே, இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மெட்டாலிக் லுக்குக்காக ரங்கிலா பெயிண்டில் ஒரு சில்வர் கலரில் பெயிண்ட் இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இன்னும் ஒரு மெட்டாலிக் லுக் வந்து நமக்கு கொடுத்துச்சு. ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி நிறைய ஹோம்மேட் ஸ்லைம் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.